இது பார்த்தீங்கன்னா விஆர்வியோடைய ஹிட்டாச்சி கம்பெனியுடைய விஆர்வியோட போர்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம், அதாவது ஆன் ஆகலை. அடுத்து ஐபிஎம் செக்ஷன் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு எரர் கோடை வச்சு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இங்கே பாருங்கள், டேபிளே பத்தலை, அவ்வளோ பெரிய போர்டு. நம்ம டேபிள் சைஸுக்கு இருக்குது போர்டு, டேபிளே பத்தலை. ஸோ இதை ஃபுல்லாகவே கலட்டி எடுத்து இன்றைக்கி எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. உங்களுக்கே தெரியும், இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் டேபிளே பத்தலை, ஒரு டேபிள் லெங்க்த்துக்கு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து போர்டோட சைஸ் இருக்குது. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா டுவல் ஐபிஎம் கொடுத்துருக்காங்க. அதில் செக்ஷனில் ஒரு ரெட்டிஃபயர் கொடுத்துருக்காங்க. ரெட்டிஃபயர் 3 ஃபேஸ் ரெட்டிஃபயர் கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎம், இங்கிட்ட ஒரு ஐபிஎம் இருக்குது, இந்த சைடு ஒரு ஐபிஎம் இருக்குது, 2 ஐபிஎம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷனு இது பார்த்திங்க அப்படின்னா செக்ஷனாக தான் பார்க்கணும். ஸோ ட்ரைவ் செக்ஷன் தனி, எஸ்எம்பிஎஸ் செக்ஷன் தனி, கமாண்டிங் செக்ஷன் 3, கம்யூனிகேஷன் செக்ஷன் தனி, பிஎஃப் கரெக்ஷன், அதாவது பிஎஃப் பவர் ஃபேக்டர் செக்ஷன் தனி. அது போக பார்த்திங்க அப்படின்னா எரருக்கு ஒரு தனி செக்ஷன். ஸோ இப்படி ஹேண்ட்ஸமாக போர்டை கொடுத்துருக்காங்க. அது போக ரெட்டிஃபயர் செக்ஷன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வோல்டேஜ் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தனியாக ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் போட்டு அது தனியாகவே ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா அதை கம்பேரேட் பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைச்சா தான் அந்த ரெட்டிஃபயர் செக்ஷனே ஆன் ஆகும் போல். ஸோ அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப போர்டை பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ யூஸ்வலாக அதை எல்லாமே இப்போ ரிமூவ் பண்ணணும். இதை ரிமூவ் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் கண்டிப்பாக. அதில் பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்கன்னா நம்ம இன்வெர்டர் ஏசியில் ரியாக்டர் சொல்லுவோம் பார்த்திங்களா, அதே மெத்தடு தான். பட் இந்த 2 காயிலையுமே வந்து காமன் பண்ணியிருக்காங்க. ஸ்டார் கனெக்ஷன் மாதிரி ஒரு காமன் பண்ணி அதோட அவுட்புட் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே வருது பாருங்கள். இதுக்கு ஒரு நேம் கொடுத்துருப்பாங்க போல், L1 L2 அந்த மாதிரி. இந்த L2 L1 இதை மாற்றி நம்ம இன்வெர்டர் ஏசி மாதிரி இதை மாற்றிலாம் சொருக முடியாது. ஸோ அந்தந்த பின்னுக்கு அந்தந்த இடத்துல தான் சொருகணும். அது போக பார்த்திங்க அப்படின்னா UVW செக்ஷன், அடுத்து அதே மாதிரி தான் UVW இருக்கு பாருங்கள், UVW. ஸோ அந்த போர்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. பட்டு இதில் நான் கொஞ்சம் பார்த்த வரைக்கும் இந்த போர்டோட டிசைன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே கம்ப்ரஸரில் இன்னும் ஒரே போர்டில் 2 கம்ப்ரஸரை ஆப்ரேட் பண்ணுற மாதிரியும் ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரே கம்ப்ரஸரை வச்சு இப்போது எனக்கு ஒரு 10 HP இருக்குது அப்படின்னா எனக்கு 2 HP மட்டும்தான் ஓடணும்னா இன்னொரு ஐபிஎம் ஆன் பண்ணுவாங்க. எனக்கு 8 HP ஓடணும் அப்படின்னா இன்னொரு ஐபிஎம் ஆன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நான் கொஞ்சம் ட்ராக் பண்ணி பார்த்தேன், ஓகேங்களா. ஸோ அதனால் அதில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான். மற்றபடி எல்லாமே வந்து நம்ம இன்வெர்டர் பேஸ்டில் தான் இருக்குது. ஸோ பார்த்திங்க அப்படின்னா டெக்னாலஜி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது எல்லாமே. இது பார்க்கவே மைக்ரோ கண்ட்ரோலரே பாருங்களேன், தனித்தனியாக பிரிச்சுருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர். இங்கே பாருங்கள், இது ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் செக்ஷனு, இது ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் செக்ஷனு, அடுத்து பாருங்கள் இது ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர். ஸோ ஒவ்வொரு செக்ஷனுக்கு தனித்தனியாக பிரிச்சுருக்காங்க. போர்டு பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இன்றைக்கி இதை தான் நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம கம்ப்ளைண்ட் வந்து இந்த போர்டு தான். ஸோ இந்த போர்டை நம்ம ரிமூவ் பண்ணிக்குவோம், ஓகேங்களா. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அது போக நான் ஏற்கனவே ஒரு போர்டு வந்து செக் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இதை எப்படி வேலை பார்க்குறதுங்கிற ஓரளவு நாலேஜ் கிடச்சிச்சு. அதிலேருந்து எடுத்து இது பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது போர்டு பார்க்கவே நல்லா வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இதை பார்க்குறதுக்கு வந்து பிரமிப்பாலாம் தெரியல, ஆசையாக இருக்குது. இதில் என்னென்ன நாலேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி இதை யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி அவங்க செஞ்சுருப்பாங்க, எத்தனை இன்ஜினியர்ஸ் இதுக்கு வேலை பார்த்துருப்பாங்க, இந்த இன்ஜினியர்ஸோட பிரைன்ஸ்லாம் எப்படி இருக்கும், இதை சாஃப்ட்வேர் எப்படி டெவலப் பண்ணியிருப்பாங்க, இதோட கோடிங் ப்ரோக்ராம், இதோட ப்ராசஸ்ஸு. ஒரு போர்டு மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும், ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு போர்டு மேக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு ப்ராசஸரை சூஸ் பண்ணணும். அந்த ப்ராசஸருக்கு வந்து கோட்ஸை சூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேப்ரிகேட் ஒர்க் இருக்குது, டிசைனிங் ஒர்க் இருக்குது, அதுக்கு அடுத்து காமன்ஸு டெஸ்டிங்கு, அடுத்து தான் நீங்கள் வந்து அவுட்புட்டே பார்க்க முடியும் ஃபைனலாக. ஸோ அவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது பிசிபியை பொறுத்தளவுக்கு. பட் இவங்க பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இந்த போர்டை ஆன் பண்ணியே ஆகணும். எப்படி வேலை பார்த்தோம் என்ன நம்பிக்கை இருக்குது.
ஸோ அதனால தான் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது நிறையா இடம் சுற்றிட்டு வந்துருச்சுன்ட்டாங்க. ஸோ பெங்களூர், சென்னை, சம் அதர் ஏரியாஸ்லாம் இந்த போர்டு வந்து போயிட்டு வந்துருச்சு. முடியாதுன்னு வந்தது. ஸோ நம்ம எப்படி முடிச்சு காட்டுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் இந்த போர்டை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஏன்னா இதை ரிமூவ் பண்ணுறதோட போட்டோம்னா இதுக்கே ஒரு 1/2 மணி நேரம் ஆகிடும். ஸோ போர்டை ஒரு வழியாக ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம ரிமூவ் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங்கில் வரப்போகும்போதே ஒரு கெப்பாசிட்டி டேமேஜ் ஆகிருச்சு. ஸோ கெப்பாசிட்டி அப்புறம் கூட மாற்றிக்கலாம். நம்ம முதல்ல போர்டை ஆன் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்ப்போம். ஸோ எப்படி இந்த போர்டை ஆன் பண்ணலாம், பேசிக்காக என்னென்ன ஃபண்டமெண்டலில் செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு ஷீட்டு சைஸ் இருக்குது. இன்னும் போர்டு எப்படி இருக்குது, போர்டு எத்தனை எம்எம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 300 mm இருக்குது நீளம் மட்டும். சாரி, 450, ஆமாம் 450 mm லென்த்து போட்டிருக்காங்க. பாருங்கள், போர்டு கேமராவே ஃபுல்லாகிடுச்சு, அந்தளவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ மீட்ரு எங்கே வைக்கிறதுன்னு தெரில, பார்ப்போம். ஓகேங்களா? இது ஆக்சுவலாக நம்ம லிட்டில் பிட் செக் பண்ணியாச்சு. இப்போ வைட் ஆங்கிள் போடுவோம் கேமராவில். சாரி, கேமராவில் பார்த்தீங்கன்னா மீட்டர் தெரியலை. ஸோ இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டு தான். மீட்டர் சுத்தமாகவே தெரியல, எப்படி வைக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே, நான் மோடு மட்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஜென்ரலாக ஆன் பண்ணி நம்ம வந்து ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா டயோட் மோடில் செக் பண்ண போகிறோம். ஸோ டயோட் மோடு ஓகே, டயோடு மோடு போட்டிருக்கேன். செக்ஷன் ஷார்ட் இல்லை, ஃபியூஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு செக்ஷன் டயோடு. ஓகே ஓகே ஓகே, ரெஸ்பான்ஸ் வைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகே, 7.8. ஓகே, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஷார்ட் காமிக்குது. ஓகேங்களா? லிசன் பண்ணி வச்சுக்குவோம், கவனிச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு அதை சரி பண்ணிக்குவோம். ஏன்னா நமக்கு வந்து வீடியோ ரொம்ப லெங்க்த்து போகவும் கூடாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு. ஓகே, ஓகே. இதில் ஒரு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு காமனன்ட் ஷார்ட் இருக்குது. நான் அதை பார்த்துட்டு வந்துடுறேன், ரிமூவ் பண்ணிடுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துருவோங்களா? ரெட்டிஃபையர் போட்டிருக்காங்க. ரெட்டிஃபையர்லாம் எதுவும் ஷார்ட் இல்லை. ஓகே, ஷார்ட் இல்லை. ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த ஐபிஎம் பார்த்தீங்கன்னா ஓரளவு செக் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, ஸோ இது ஒரு ஐபிஎம். இதுவும் பார்த்தீங்கன்னா இது மேட் இன் ஜப்பான். இந்த ஐபிஎம் வந்து மேட் இன் ஜப்பான் பின் டைப் ஐபிஎம். ஓகேங்களா? இது வந்து 2 விதமாக இதை வச்சு ட்ரைவ் பண்ணுறாங்க. ஸோ ஒரே கம்ப்ரஸரை வந்து ஸ்லோ ஸ்பீட்லையும் ஹை ஸ்பீட்லையும் ஸ்விட்சிங் பண்ணி ட்ரைவ் பண்ணுறதுக்கு, அதாவது ஹெச்பியை குறைச்சி ட்ரைவ் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் அதே பேஸ்டில் தான் அவங்க கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இதோட பேஸ்டில் கனெக்ட் ஆகிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்பாருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதை பேஸ் பண்ணி தான் அவங்க கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு 10 HP வேணும், 10 HP ஓடணும் அப்படின்னா இந்த ஐபிஎம் ஆன் ஆகும். எனக்கு ஒரு 1 HP இல்லை ஒரு 1/2 HP, சாரி ஒரு 2 HP வேணும் அப்படின்னா இந்த ஐபிஎம். ஒரு குறிப்பிட்ட லோடுக்கு மேலே இந்த ஐபிஎம்க்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. இந்த கால்குலேஷன் முடிஞ்சோன்னே இந்த ஐபிஎம் ஆன் ஆகும். ஸோ அந்த சிஸ்டமேட்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேர் ஒன்று ஷார்ட் ஆகிடுச்சு. அந்த ஸ்பேரு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அது. இது பார்த்தீங்க அப்படின்னா
நியூ ஜென்ரேஷனுக்கு உள்ளது. இது வந்து அல்ட்ரா ஃபாஸ்ட் சுவிட்சிங் டயோடு. ஸோ இது வந்து புதிய ஜென்ரேஷனை சேர்ந்தது. இன்னும் இந்த ஸ்பேர் வந்து இந்தியாவுக்குள்ளவே அவைலபிள் கிடையாது. ஸோ இந்தியாவிலே நான் நிறைய இடத்துல ஃபைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் கிடையாது. அதனால் நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் மூலியமாக தான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. ஸோ என்னால் இதை பார்த்தீங்க அப்படின்னா வாங்க முடியல. ஸோ இதுதான் ஷார்ட் ஆயிருந்துச்சு மெயினாக. அடுத்து ஒரு டயோடு ஷார்ட் ஆயிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான வாய்ப்பு தான் அது. ஸோ நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறோன்னு பார்ப்போம். முதல்ல ஷிப்பிங் செக் பண்ணிடுவோம். ஓகே, இந்த பாருங்கள் வந்துருச்சு. ஓகேங்களா, பில்லு இது வந்ததுக்கான பில்லு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பில்லு தான். காலையில் தான் எனக்கு கொரியரில் வந்துச்சு, நான் ஓப்பன் பண்ணேன். இதாக இருக்குது பாருங்கள். இதுதான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம பார்த்திங்க அப்படின்னா இந்த டயோடை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த டயோடு தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்தியாவில் கிடைக்கல. ஸோ அதனால் நான் வந்து அதர் கண்ட்ரியில் தான் ஆர்டர் போட்டு வாங்க முடிஞ்சது. ஸோ அதுக்கான தகவலை தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா, ஸோ ஓகே. ஸோ இன்னொரு பீஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. 2 பீஸ் தான் போட்டது. ஒரு வழியாக வந்துருச்சு. ஓகே, ஸ்டாட்டிக் செல்லிங் பேக்குன்னு போட்டிருக்கோம். ஓகே, சரி, ஓகே. நம்ம இதை மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு போர்டு எப்படி ஆன் ஆயிடுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த டயோடை மாற்றிடுறேன். சரி, டயோடை பற்ற வச்சிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயோடு தான் போயிருந்தது. ஸோ இது இந்த டயோடை நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது நார்மலாக வரக்கூடிய டயோடு தான். இது நம்ம லோக்கல் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த டயோடுக்கான ஈக்குவலண்ட் தெரியும் நமக்கு. ஸோ அதை மாற்றியாச்சு உங்களுக்கு. ஓகேங்களா, ஸோ மேக்ஸிமம் நமக்கு ஸ்பேர் ஓரளவு ஈக்குவலண்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னால நீங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதுதான் மெயினான விஷயம். இது கொஞ்சம் வீடியோ லெங்க்த்தாக தான் இருக்கும், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்பேர் கிடைக்கலாம் இன்டர்நேஷ்னல் ஷிப்மெண்ட்லேருந்து நம்ம வாங்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்பேர் மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ எதுவும் ஷார்ட் எதுவும் காமிக்கல. ஓகேங்களா, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அல்ட்ரா ஃபாஸ்ட் சுவிட்சிங். இந்த டயோடோட ஸ்பெசிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐஜிபிடியை எப்படி சுவிட்ச் பண்ணுறாங்களோ அதே மெத்தடில் தான் சுவிட்ச் பண்ணுறாங்க. இதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு கேட் சோர்ஸ் தருவாங்க. இந்த கேட் சோர்ஸ் வழியாக தான் இது வேலையே செய்யுது. 2 கேட் சோர்ஸையும் கனெக்ட் பண்ணி தான் இது வேலை செய்யுது. ஓகேங்களா, அதாவது காமனாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு டயோடு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ரஸர் சுவிட்ச் ஆக போகும்போது இந்த ஐஜிபிடி ஆன் பண்ணோம். ஓகேங்களா, இந்த ஐஜிபிடி ஆஃபில் இருக்க போகும்போது, இந்த ஐஜிபிடி ஆன் ஆக போகும்போது இந்த டயோடை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணோம். ஸோ இது வந்து ஆல்டர்னேட்டிவாக சுவிட்ச் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னாலஜி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆல்டர்னேட்டிவான சுவிட்சிங் நடக்கும் உங்களுக்கு. ஒரு ஐபிஎம் ஆனில் இருக்கும்போது இன்னொரு ஐபிஎம் ஆஃப் பண்ணுறதுக்கும், இன்னொரு ஐபிஎம் ஆஃபில் இருக்கும்போது இன்னொரு ஐபிஎம் அடுத்த செக்ஷனை ஆன் பண்ணும்போது ஆனில் இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் ட்ரேஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் எனக்கு அதுதான் இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஃபைன் பண்ணி தான் எடுத்தது. ஸோ அதில் ஃபேக்கான விஷயம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. ஓகேங்க, ஓகே, இப்போ நம்ம பார்த்துருவோம் எப்படி இதை பற்ற வச்சுட்டு ஆன் பண்ணிடுறோம். உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஓகே, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
பெண்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஓகே. இதை எப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இது வந்து செட் ஆகும் கரெக்டாக. ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மட்டமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தூக்கி இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ஸ்கேல் இருக்குது பாருங்கள், இது வச்சுப்போம். கொஞ்சம் ஃப்ளாட்டாக தேவைப்படுது நமக்கு, ரொம்ப ஹைட் இல்லாமல். இந்த ஹைட்டு போதுமான. பார்ப்போம் வேறு எதுவும் ஐடியாஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஓகே. ஒரு டியூசர் வச்சுப்போம், பெஸ்ட்டான சாய்ஸ். அந்த இடத்துல டியூசர் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது லென்த்து. இப்போ நம்ம அதை பற்ற வச்சுப்போம். பற்ற வச்சுட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன், அவ்வளோ ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இப்போ வர லேட்டஸ்ட் மாடல் விஆர்வி விஆர்எஃப்லலாம் இந்த டயோட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பட் இது வந்து ஒரு 30 ஆம்பியர் டயோடு. பட் இந்தியாவில் இது வரைக்கும் ஏன் லான்ச் பண்ணலைன்னு எனக்கு தெரியல. இந்தியாவில் எதுக்கு கிடைக்கலங்கிறது எனக்கு தெரியல இது வரைக்கும். நானும் நிறையா சென்னை, கோயம்புத்தூர், அடுத்து மும்பை, அடுத்து மகாராஷ்டிரா, எல்லா இடத்துலையும் தேடி கடைசியில் நம்ம ஊர் காரைக்குடியில் கூட தேடியாச்சு. பட் எங்கேயுமே எனக்கு தேடி பயன் இல்லை. அப்புறம் கஷ்டப்பட்டு எப்படியோ பிடிச்சி ஆர்டர் பண்ணி, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ஏன்னா இது இல்லை அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. மெயினான சுவிட்சிங்கே இது தான். இது வந்து இந்த டயோடை வந்து ஒரு ஐசி வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்க அவங்க. அந்த ஐசி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐசி வச்சு ஆப்ரேட் பண்ணுறதுனால. ஓகே, இப்போ நம்ம மேலேயும் பற்ற வச்சுருவோம் தெளிவாக. ஓகே, பற்ற வச்சாச்சு. இப்போ க்ளீன் பண்ணுறது தான் அடுத்த ப்ராசஸ். லைட்டாக க்ளீன் பண்ணிக்குவோம். ஓகே, ஆக்சுவலாக அது ஒரிஜினல். ஸோ காப்பி ஸ்பேர்லாம் எதுவும் கிடையாது, டூப்ளிகேட் ஸ்பேர்லாம் கிடையாது. ஒரிஜினல் ஸ்பேர் உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சு ஐடியா பண்ணி வாங்கினது ஒவ்வொரு இதாக கேட்டு ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் நம்ம ஆன் பண்ணி பார்க்க போகிறது மட்டும்தான் இருக்குது. ஆன் பண்ணிவிட்டு என்ன ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு பார்த்துருவோம். ஒயர் மட்டும் சிலி எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இது வந்து ஃபேஸு, இது வந்து நியூட்ரலு,
ஸோ இந்த கெப்பாசிட்டர் மட்டும் நம்ம போடலை, நான் அப்புறம் கூட போட்டுக்கிறேன், ஏன்னா வீடியோ போயிடும், இதுவே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. ஓகேங்களா, அந்த கெப்பாசிட்டர் போடாமல் ஆன் ஆகும், பட் நான் அதை வேறு பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த கெப்பாசிட்டர் மட்டும் மாற்றணும், ஏன்னா பேக்கிங்கில் டேமேஜ் ஆனது தான், இது எதுவும் கம்ப்ளைண்ட் ஆகணும். ஓகே, குருவே சரணம். ஆன் ஆயிரும் பாருங்கள். வா, ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா, பக்காவாக ஆன் ஆகிடுச்சு. ஸோ எல்லாமே இங்கே பாருங்கள், எல்லாம் பக்காவாக ஆன் ஆகிடுச்சு. வோல்டேஜ் லெவலில் எல்லாமே ஆன் ஆகிடுச்சு. ஸோ நம்ம கஷ்டப்பட்டது பலன் வீண் போகலை. ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ பக்கா கண்டிஷன் ஆகிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. ஸோ வீடியோவை பார்த்ததுக்கு எல்லாம் மிக்க நன்றி.